ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிராஸ் ட்ரெஸ்ஸிங் தமிழ் சர்ச் சேனல். ரொம்ப நாளாச்சு பார்த்து. ஸோ டைமே கிடைக்கல வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுக்கும், ஸோ வீடியோ வந்து மேக் பண்ணுறதுக்கும். அதனால தான் வந்து ஃபுல்லாக வீடியோங்கிறது போடாமல் இருந்திருக்கேன் சேனலில். ஸோ நீங்கள் யாராச்சும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா அனிமேஷன் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு, ஸோ இல்லைன்னா சில ஐடியாஸ் வேணும். ஸோ உங்களோட புதுசாக ஏதாச்சும் கண்டென்ட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுக்கான டைமிங் ஃபுல்லாக உட்காந்து பண்ண முடியல. ஏன்னா ஒர்க் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு தனியாக வாய்ஸ் ஓவருங்கிறது பண்ண முடியல. அதெல்லாம் வீடியோ புதுசாக வீடியோ எடிட் பண்ணுறதுக்கும் டைம் கொஞ்சம் கிடைக்கல. ஸோ அதனால தான் உங்களுக்கு 1 மந்த் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ நீங்கள் யாராச்சும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா, ஸோ எடிட்டிங்க்கோ இல்லை புதுசாக ஒரு கண்டென்ட்டுக்கோ இல்லை வாய்ஸ் ஓவர் பண்ணி கொடுக்க முடியும்னாலும் ஸோ கண்டிப்பாக கொடுங்க. கண்டிப்பாக சேனலை நான் போஸ்ட் பண்ணுறேன். எனக்கு பர்சனல் இதாக மெயில் பண்ணுங்கள், சரிங்களா? எந்த டீட்டெயிலாக இருந்தாலும் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் அதை கிளியர் பண்ணி கொடுக்குறேன், சரிங்களா? அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக சேனலுக்கு அப்டேஷன் இப்போ நான் சொன்ன மாதிரி அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெஸ்ஸிங்க்குன்னு சொல்லிட்டு யாராச்சும் ப்ளவுஸ் டிச் பண்ணணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டெய்லர்ஸ் இருக்காங்க, ஸோ அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அட்ரஸ்ஸு அண்டு அளவு சொன்னீங்க அப்படின்னா ஒரு இன்ச் டேப் எடுத்து அளவு எடுத்து நீங்கள் சொன்னீங்கனாலுமே உங்களுக்கு நீங்கள் இருக்கிற எந்த அட்ரஸ் கொடுக்குறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு உங்களுக்கு கொரியர் பண்ணிடுவாங்க. ஸோ டிசைனை நீங்கள் அமேசான் ஆர் ஃப்ளிப்கார்ட்டில் நீங்கள் டேரெக்டாக ஆர்டர் போட்டு கொடுக்கலாம். இல்லை மணி சென்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர் போட்டு ஸ்டிச் பண்ணி டேரெக்டாக உங்கள் பிளேஸ்க்கு அனுப்பிச்சிருவாங்க உங்கள் அளவு சைஸ்க்கு, சரிங்களா? ஏன்னா எல்லாத்துக்கும் ப்ளவுஸ் தான் அளவு ப்ளவுஸ் இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கான சைஸ் ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ப்ளவுஸ் பத்தாமல் இருக்கும், சில பேர்த்துக்கு டைட்டாக இருக்கும். ஸோ அந்த ப்ராப்ளமேட்டிக்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா கீழே கமெண்டார் எனக்கு ஒரு மெயில் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த எப்படி பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா சொல்கிறேன். உங்களுக்கு நீங்கள் அளவு எல்லாமே என்னென்ன அளவுன்னு சொல்லி நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். அந்த அளவு எல்லாமே எடுத்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணிடுவாங்க. இல்லை நான் நேராகவே வாங்கிக்கிறேன் அப்படின்னா நான் ட்ரெஸ்ஸிங் பண்ணுற பிளேஸ் இருக்குது. ஸோ நான் அங்கே சொல்கிறேன். அங்கே வந்தீங்கனாலுமே உங்களுக்கு நியர்பை நான் சொல்கிற ஒரு 2 பிளேஸில் எது நியர்பை இருக்கோ அங்கே கலெக்ட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் அந்த டைமிங், அதாவது நீங்கள் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பிஃபோராகவே சொல்லிடுங்க. ஏன்னா டைமிங் ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஏன்னா ரொம்ப டயர்டாகவும் இருக்குது. ஏன்னா ஒர்க்கு ஃபேமிலி எல்லாத்தையும் பார்த்துட்டு ட்ரெஸ்ஸிங்க்கும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் ட்ரெஸ்ஸிங் மட்டும்தான் பண்ணுறீங்கன்னா ஓகே. மற்றபடி வேறு ஏதாச்சும் வேணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு திங்ஸ் ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னாலும் சொன்னீங்கன்னா கூட உங்களுக்கு எங்கே கிடைக்கும் என்னங்கிற ஒரு சஜஷன்ஸுங்கிறது கொடுத்துட்ருப்போம். ஸோ வெக்கு பார்த்தீங்கன்னா அமேசானில் ஓரளவு பெட்டராக இருக்குது. ஒரு 600-700 கூட நல்லா கிடைக்குது. சாரீஸு, ப்ளவுஸ் முதற்கொண்டு, ரெடிமேட் ப்ளவுஸ்க்கு முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி எல்லாமே ஷேவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயப்படுறீங்க. நீங்கள் ரெகுலரைஸ்டாக அது ஷேவ் பண்ணுறீங்க, ஃபேஸை ஷேவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறப்ப பிரச்சனை கிடையாது. அதாவது இல்லை நீங்கள் எப்போவுமே ஷேவ் பண்ண மாட்டீங்க, எப்போயாச்சும் தான் ஷேவ் பண்ணுவீங்க அப்படின்னா வீட்டில் கேட்பாங்களா ஏன் ஷேவ் பண்ணாமல் இவ்வளோ தடி வச்சுட்டுருன்னு கேட்பாங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் ட்ரெஸ்ஸிங் பண்ணுற மட்டும் ஷேவ் பண்ணிட்டு க்ளீன் ஷேவ் பண்ணிட்டு ஒரு இதான் 10 தான் ஷேவ் பண்ண போகிறேன், ஸோ ஒரு டைமாக பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஷேவ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா. ஃபுல் பாடி நீங்கள் ஷேவ் பண்ணும்போது 3 month ஒன்ஸுங்கிறது ஷேவ் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு பெட்ரு. ஏன்னா உங்களால் டெய்லியோ இல்லை மந்த்லியோ பண்ண முடியாது, என்ன எதுன்னு கேட்பாங்க. ஸோ 3 month ஒன்ஸ்னால் முடி கொஞ்சம் அதிகமாக காட்டும். ஸோ அதனால் அப்போதைக்கு ஷேவ் பண்ணுறீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருந்தேங்கல்ல, அதே மாதிரி ரெண்டட் ஹவுஸ் கொஞ்சம் தேவைப்படுது, வீடு. ஸோ உங்களுக்கு எந்த ஏரியாவில் சப்போஸ் அவுட்டராக இருக்கணும், ஏன்னா ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்குன்னு சொல்லி தான் எங்களுக்கு வீடு தேவை. அதனால் உங்களால் முடிஞ்ச அளவு தனியாக இருக்க மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சு, அதாவது நாங்கள் கிராஸ் ட்ரெஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது, வீடியோ பார்க்குறவங்களுக்கு தவிர மற்ற யாருக்குமே தெரியாது. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுங்க. ரூமில் வீடு குறைஞ்ச ரெண்டடாக இருக்க மாதிரி. ஸோ உங்களுக்கு ரெண்ட் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பெட்ரு. ஏன்னா ரொம்பலாம் செலவு பண்ண முடியாது ட்ரெஸ்ஸிங்க்கு. ஏன்னா இப்போ இருக்கிறதுலாம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சின்ன ரூமாக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் பெரிய வீடாக பார்த்துட்ருக்கு. எங்கன்னா திருச்சி, மதுரை, அப்புறம் சேலம் வேணாம், கோயம்புத்தூர். ஸோ இந்த மாதிரி பிளேஸில் இருந்துச்சு அப்படின்னா ஓகே
ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஊட்டி வந்து அவுட்டிங் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கு. ஊட்டி அவுட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு 1 or 2 monthஸில் வந்து பிளான் பண்ணிடுவேன். ஏன்னா அங்கே வந்து ரொம்ப சில் கிளைமேட்டாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் ஃபீவர் கோல்டு எல்லாமே இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எனக்கே வந்து லாஸ்ட் இந்த 1.5 monthக்கு மேலே வந்துட்டு எனக்கு உடம்பு முடியல. இப்போ கொஞ்சம் பெட்டர், உடம்பு எல்லாமே சரியாக இருக்குது. ஸோ என்னைக்கு பிளான் இருக்கோ நான் இப்போ சொல்லிடுறேன். நீங்கள் டோட்டல் காஸ்ட்டுங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நான் என்ன எவ்வளோ காஸ்ட் என்னன்னு சொல்லிடுறேன். திங்ஸ் எல்லாமே நீங்கள் தான் கொண்டு வர மாதிரி இருக்கும் ஊட்டிக்கு. சரிங்களா? ஊட்டிக்கு நீங்கள் வர மாதிரி இருந்துச்சுன்னா திங்ஸ் எல்லாமே நீங்கள் தான் கொண்டு வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு அங்கே எக்ஸ்பென்சஸ் வந்துட்டு ரொம்பலாம் இருக்காது. நீங்கள் உங்களோட பஸ் சார்ஜுக்கு அண்டு புக்கிங்க்கு வந்துட்டு ஹோட்டல் புக்கிங் வந்துட்டு ஒரு 1000 2000 ஒரு 2 நாள் ஸ்டே. இல்லை நீங்கள் எந்த டைம் வந்து சப்போஸ் பிஃபோராக போகிறீங்க அப்படின்னா சொன்னீங்கன்னா அப்போதைக்கு வந்து ஹோட்டல் வந்து அவைலபிலிட்டி பண்ணி வச்சுக்க முடியும். ஆனால் 1 monthக்கு அப்புறம் பண்ணிக்கலாம். சரிங்களா? அவுட்டிங் போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஹோட்டல் புக் பண்ணி போய்க்கலாம். அங்கேயே ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸுங்கிறது பண்ணி வச்சுருக்கு. சரிங்களா? வேற என்ன சொல்கிறது, ஏற்கனவே என்னால் கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஏன்னா இது வந்துட்டு ஒரு 2 o'clock ஆயிடுச்சு தூங்குறதுக்கு, ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு எல்லாம். ஸோ அதனால் வந்துட்டு கொஞ்சம் டயர்ட்னஸாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் இன்றைக்கி நம்ம மறுபடியும் வந்து ஊருக்கு கிளம்பணும். நாளைக்கு வந்து ஒர்க்குக்கு போகணும். ஸோ நீங்களும் எல்லோரும் ஒவ்வொரு ஒர்க்கில் இருப்பீங்க. ஸோ ஒர்க்கை பாருங்கள். உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா வாங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கெலாம் யாரும் இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச உதவியை, எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் வந்து உங்களுக்கு செய்கிறோம். சரிங்களா? தேங்க்யூ.